ஒரு அமைதியான காட்டில் ஒரு சிறிய முயல் வாழ்ந்து கொண்டிருந்தது. அவன் தினமும் காய்களையும் இலைகளையும் சேகரிக்க காட்டில் துள்ளி துள்ளி ஓடிக்கொண்டிருப்பான். ஆனால் அவன் முகத்தில் எப்போதும் சோகம் தெரியும். மற்ற விலங்குகள் எல்லாம் சேர்ந்து விளையாடினாலும் அவன் ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டிருப்பான். அவன் உள்ளம் எப்போதும் பயத்தால் நிரம்பியிருந்தது. சிறிது சலசலப்பே கேட்டாலும் அவன் ஓடிப்போய் ஒளிந்து விடுவான். அதிலும் நரியை பார்த்தால் அவன் மனம் குலுங்கிவிட. முதல் சந்திப்பு. காட்சி: ஓடை அருகே. நீர் ஓசை, காற்றில் இலைகள் அசைவு. ஒரு நாள் முயல் ஓடைக்கு தண்ணீர் குடிக்க வந்திருந்தான். அப்போது திடீரென்று புல்லில் சலசலப்பு. முயல் பயந்து கல்லாக நின்று விட்டான். அங்கே ஒரு செம்மஞ்சள் நரி தோன்றியது. அவன் தாக்குவான் என முயல் நினைத்தான். ஆனால் நரி எதுவும் செய்யவில்லை. அவன் அமைதியாக தண்ணீர் குடித்து ஓடையின் அருகே அமர்ந்தான். முயல் புல்லுக்குள் ஒளிந்து கொண்டு பார்த்து கொண்டே இருந்தான். அந்த நரியின் முகத்தில் கோபமோ வேட்டையாடும் பார்வையோ இல்லை. அவனும் ஒரு விதமாக தனிமையில் இருந்தான் போல. கருணையின் செயல். மழை சத்தம், இடிமின்னல். சில நாட்கள் கழித்து காட்டில் கடுமையான மழை. முயல் தன் குழிக்கு திரும்ப முயன்றான். ஆனால் புயலில் அவன் நடுங்கிக் கொண்டிருந்தான். அங்கேயே நரி வந்து பார்த்தான். முயல் பயந்து போனாலும் நரி எதுவும் செய்யவில்லை. அவன் அருகே நின்று புயல் அடங்கும் வரை காத்திருந்தான். முயல் ஆச்சரியப்பட்டான். நரி தன்னை காப்பாற்றினான், தாக்கவில்லை. நட்பு முளைக்கும் தருணம். சூரியன் உதய ஒளி, பறவைகள் குரல், இனிய இசை. மறுநாள் முயல் சிறிது தைரியமாக நரிக்கருகே ஒரு காயை வைத்து ஓடிப்போனான். நரி அதை தின்னினான். அடுத்த நாட்களில் முயல் அடிக்கடி வந்தான். இருவரும் பழைய ஆலமரத்தின் கீழ் சந்தித்து அமரத் தொடங்கினர். முயல் இனி அதிகம் பயப்படவில்லை. ஒரு நாள் நரி மெதுவாக முயலை தள்ளி விளையாடினான். அதிலிருந்து அவர்கள் நட்பு மேலும் வலுத்தது. நட்பின் சோதனை. பறவை குரல், திடீர் சலசலப்பு, பருந்து கத்தும் சத்தம். ஒரு நாள் பருந்து வானிலிருந்து பாய்ந்து முயலை பிடிக்க முயன்றது. முயல் பயந்து நிற்கும்போது நரி பாய்ந்து பருந்தை விரட்டினான். அவன் கடுமையாக கர்ஜித்து அதை துரத்தியான். முயல் காப்பாற்றப்பட்டது. அந்த நாள் முயல் புரிந்தான், இந்த நரி வெறும் நண்பன் அல்ல, காவலன். உண்மையான தோழர்கள். மெல்லிய பின்புல இசை, மகிழ்ச்சி, சிரிப்பு. அந்த நாள் முதல் முயலும் நரியும் பிரியாத நண்பர்களாகினர். அவர்கள் சேர்ந்து காடு முழுவதும் ஓடினர். இரவில் நுண்ணூட்டிகளை துரத்தி விளையாடினர். ஆலமரத்தின் கீழ் இருவரும் சேர்ந்து ஓய்வு எடுத்தனர். முயல் காய்கறிகளை கொண்டு வந்தான். நரிகாட்டு பழங்களை கொண்டு வந்தான். அவர்கள் காட்டின் விசித்திரமான ஆனால் மகிழ்ச்சியான ஜோடியானார்கள். கதை சொல்லும் நெறி. சூரிய அஸ்தமனம், வானம் ஆரஞ்சு நிறம், அமைதியான இசை. மாலை நேரத்தில் அவர்கள் இருவரும் சேர்ந்து சூரிய அஸ்தமனத்தை பார்த்தனர். நுண்ணூட்டிகள் சுற்றி பறந்தன. அந்த காடு அமைதியாக, இனிமையாக இருந்தது. அவர்கள் அனைவருக்கும் ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தனர். பயம் கருணையால் நட்பாக மாறலாம். நட்பு எல்லா தடைகளையும் கடக்கும். இசை மெதுவாக குறைந்து காட்சி மங்குகிறது.